ஹலோ கைஸ், வெல்கம் டு மை சேனல். நான் தான் உங்கள் ராக்கன் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம புதுசாக சேனலில் என்ன பார்க்க போகிறோம் என்றால், நம்மளோட நியூ கம்மர் டு ஹோம் பெட்ஸ், அதாவது குருவி வாங்கியிருக்கோம் நம்ம வீட்டுக்கு. சின்ன கேஜில் தான் இப்போதைக்கு வாங்கியிருக்கோம். 4 பேர்ட்ஸ் இருக்குது, பேராக இருக்குது. இதோட பேர் வந்து ப்ரீடு வந்து ஃபிங்கஸ் தான் நம்ம வாங்கியிருக்கோம். இது ஒரு வெரைட்டிஸ், அது ஒரு வெரைட்டி. இதுக்கு பேர் வந்து ஆங்கிலோ ஃபிங்கஸ், அது பேர் வந்து ஒயிட் ஃபிங்கர்ஸ்ன்னு சொல்கிறாங்க. அண்ட் பாருங்கள், இதோட அழகை பாருங்கள், எவ்வளோ க்யூட்டாக இருக்குன்னு. இப்போ நம்ம கேஜை பற்றி பார்க்கலாம். இது ஒரு எக்ஸ்ட்ரா 2 பாட் எக்ஸ்ட்ரா வச்சுருக்கோம். அது கூட வந்து கேஜில் 2 கேட், சின்ன கேட் வந்துடுது. அப்புறமா மெயின் கேட் ஒன்று வருது. லேட்ரு ஒன்று எக்ஸ்ட்ரா வச்சுருக்கோம். நம்ம ஓன் மேட் பண்ணி வச்சுருக்கோம். அப்புறம் இது வந்து ரோப்போட ஒயர் மாதிரி பண்ணி அதில் போட்டிருக்கோம். கீழே வந்து சப்போர்ட் இருக்குது, இருந்தாலும் நம்ம இது பண்ணியிருக்கோம். லேட்ரு இருக்குது, அது விளாட்றதுக்கு வேண்டி வச்சுருக்கோம். அப்புறம் 4மே ஜாலியாக விளையாடிட்டுருக்கு. இந்த 2 ஒரு பேரு, பேலன்ஸ் ரிமைனிங் அந்த 2மே இன்னொரு பேரு அப்படி வரும். இப்போ பாருங்கள், அதோட இதை ஸ்லோ மோவில் போடுறேன் பாருங்கள்.